வணக்கம். இலங்கையில் தற்பொழுதுள்ள மிகப்பெரிய பிரச்சனை சீரற்ற கால்நிலைதான். இலங்கையில் வெவ்வேறு பகுதிகளிலும் தற்பொழுது பெய்து வரும் கனமழை காரணமாக வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் பல்வேறு துன்பங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். தொடர்ச்சியாக பெய்து வரும் மழையினால் பல கிராமங்களும் விவசாய நிலங்களும் வெள்ள நீரில் மூழ்கிய நிலையில் மக்கள் தமது இயல்பு நிலையை இழந்து நலன்புரி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அது மட்டுமல்லாது மலைய பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும் மண் சரிவுகள் ஏற்பட்டு மண்மேடு சரிந்து தண்டவாளங்களில் விழுந்து போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. அதைவிட பல்வேறு இடங்களில் பாலங்கள் சேதமடைந்தும் மரங்கள் முறிந்து வீதிகளில் விழுந்தும் பல்வேறு இடங்களில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. குளங்கள் நிறைந்து அணைக்கட்டுகள் உடைக்கும் நிலையிலும் பல வான்கதவுகள் திறக்கப்பட்டு இன்னும் பல வான்கதவுகள் திறக்கப்படவும் உள்ளன. இந்த நிலையில் தற்பொழுது நடைபெறும் கல்வி பொதுத்தர சாதாரண தர பரீட்சை எழுதும் மாணவர்கள் படிப்பதற்கும் பாடசாலை செல்வதற்கும் கூட மிகுந்த சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளனர். ஏன் சில இடங்களில் பரீட்சை நடைபெறும் பாடசாலைகள் கூட வெள்ள நீரில் மூழ்கியுள்ளன. இவ்வாறான நிலையில் மக்களுக்கும் சரி மாணவர்களுக்கும் சரி இராணுவத்தினர் பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் நாளை முதல் மேலும் மழையுடன் கூடிய காலநிலை அதிகரிக்கும் எனவும் பலத்த காற்றும் இடி மின்னலும் ஏற்பட வாய்ப்பு உள்ளதாகவும் வானிலை அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இப்படியான சூழ்நிலையில் யாழ்ப்பாணத்தை இந்த மழை வெள்ளம் எந்த வகையில் பாதித்திருக்கின்றது என்று நாம் இப்பொழுது பார்க்கலாம். வணக்கம் அண்ணா. வணக்கம். உங்களோட ஊரில் பேர் என்னண்ணா? சரவண கிழக்கு. சரி, மழை காலங்களில் பலமையாக இங்கே தண்ணி இப்படி தான் நிற்கிறதோ இல்லாட்டி இந்த முறை மட்டும்தான் இப்படியோ? 2 இடங்களில் நிற்கிறது. இந்த முறை கொஞ்சம் அதிகமாக மழை பெய்ததால் கூடுதலாக நிற்கிது. இங்கே தண்ணி வெளியே போடாததுக்கு என்ன காரணம்? இதில் சீரான வடிகால் அமைப்பில்லை. மற்றது பள்ளமான பகுதிகளை ஒரு மேடாக்கினால் அந்த தண்ணியை நாங்கள் சேகரிக்கலாம். எங்களுக்கு 6ஆம் மாதத்துக்கு பிறகு குடிநீருக்கு சரியான தட்டுப்பாடு ஏற்படுறது. அதனால தான் தண்ணியை இங்கே சேகரிக்கணும். அந்த தண்ணி இருக்கிறதால குடிநீர் எடுக்கக்கூடியதாக இருக்குது. அதால் தேக்கி வைக்கிறதால எங்களுக்கு தண்ணி திரும்பி இந்த பள்ளக்கான காணிகளுக்குள்ளே நிற்கிது. சரி, இப்போ இதுக்கு அரசாங்கம் ஏதாவது உங்களுக்கு நிவாரண உதவி ஏதாவது இந்த மாதிரி? இந்த வருடம் தெரியவில்லை. அதுக்கு முதல் காரணங்களை தந்தவர். வணக்கம் ஐயா. வணக்கம். எவ்வளோ காலமாக இந்த ஊரில் இருக்கிறீங்க நீங்கள்? நாங்கள் ஒரு 60 வருஷமாக இங்கே இருக்கிறோம். இந்த வீட்டை நீங்கள் தான் கட்டினீங்களா அரசாங்கம் உங்களுக்கு கட்டி கொடுத்தா? நான் தான் கட்டினேன். நான் தான். சரி, இது கூட சொந்த காணியோ இல்லை அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட காணியோ? அரசாங்கத்தால் தரப்பட்ட காணி தான் சொந்தமாக எங்களுக்கு உறுதி முடிக்கப்பட்டுட்டு. இது பள்ளக்காணின்னு உங்களுக்கு முதல்ல தெரியுமா இல்லாட்டிக்கு பிறகு தான் தெரியுமா? அது பள்ளக்காணின்னு இப்போ தான் தெரியும் எங்களுக்கு. வெள்ளம் நிற்கும் போது தான் தெரியும். வெள்ளம் வந்த காணி உங்களுக்கு அரசாங்கத்தால் நிதி உதவி ஏதாவது கிடைச்சதா? இல்லை, ஒன்றும் கிடைக்கல. ஒன்றும் கிடைக்கும். எங்களுக்கு நிதி உதவியே தேவைப்படாது. எங்களுக்கு இது மண் பெர்மிட், நாங்கள் பெர்மிட் இந்த பிரதேச சபையாலேயோ இல்லை ஏஜியாலேயோ பெர்மிட்டாலேயாவது எங்கென்ன காசை கொடுத்தாது தகுந்த மண் இழுத்து இந்த காட்டில் அங்கால இருக்குது. அதுக்கு போடுறதுக்கும் எங்களுக்கு அது செய்யணும் இல்லை. ஏற்ற போனால் போலீஸ் பிடிக்கிறான். அப்போ நாங்கள் வியாபாரத்துக்கு இல்லை, எங்கென்ன இதாக பேர் பண்ணுறதுக்கும் எங்களுக்கு அரசாங்கம் அதற்கான ஒத்துழைப்பு தெரியணும் இல்லை. தண்ணி அங்கால ஓடுறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா? இப்போ இந்த இதுக்குள்ள தானே தண்ணி அப்படியே நிற்கிது. ரோட்டை கடத்த அங்கால கடல் தானே போனது. இந்த ரோட்டுகள் உயர்த்தினத்தினால, பாலங்கள் போட்டு உயர்த்தினத்தினால எங்களுக்கு ஒரு போக்குன்ற இதில் வைக்க இல்லை. போக்குகள் வச்சுருந்தா போக்கால் ஓடி இருக்கும். அந்த போக்குகள் இல்லாத காரணத்தினால, கான்பட்ட காரணத்தினால தண்ணி இப்படி தேங்கி நிற்கும். வணக்கம் ஐயா. வணக்கம். எவ்வளோ காலமாக இந்த ஊரில் இருக்கிறீங்க? நாங்கள் பிறந்த காலத்து பக்கம் இங்கே இருக்கிறோம். இடம்பெயர்ந்து போய் இப்போ ஒரு 10 வருஷம் இருக்கிறோம். சரி, இந்த காணி உங்களோட சொந்த காணி தானே? அரசாங்கம் தந்த சொந்த காணி. சரி, இதுக்கு முதல் காலங்களில் இப்படி வெள்ளங்கள் இந்த இடங்களில் வந்திருக்கா? 88ஆம் ஆண்டு வந்திருக்கு எனக்கு தெரியக்கூடியதாக. அந்த காலங்களில் என்ன செய்த நீங்கள்? இப்படி தான் வெள்ளம் அந்த பழைய வீடு அந்த இருக்குது. அந்த இதுக்கு மேலே எல்லாம் தண்ணி ஏறினது. சரியோ, குழந்தை ஒன்று பிறந்த ஒரு 20 நாளும் இருக்கும் அந்த நேரம். அந்த வாங்கல எங்களை தூக்கி போட்டுருந்தது தான்.
சரி, இப்போ அதுக்கு பிறகு இப்போ தான் இந்த வெள்ளம் வந்திருக்குங்க. சரி, இதுக்கு அரசாங்கம் ஏதாவது உதவிகள் வந்திருக்கா? உதவி என்று ஒன்றும் தெரியல, வீடு திட்டத்துக்கு தந்தையை தவிர வேறு உதவி இல்லை. ஆனால் எனக்கு தெரியக்கூடியாக இந்த 2ஆம் வட்டாரம் சரவண மேற்கில் இப்போ 4-5 வருஷத்துக்கு முந்தி வீட்டு திட்டம் கொடுத்து அப்போ இருந்து எங்களை பிரதேச செயலர் ஒவ்வொரு வீட்டுக்கும் 10 லோட் மண் பறிச்சு கொடுத்துருக்கு ஏஜி ஆஃபீஸால். இது பள்ளக்காணி என்றபடியாக மேடாக்குறதுக்கு. உங்களுக்கு தெரியல? எங்களுக்கு தெரியல. அது இப்போ என்னென்னு சொன்னால் இதை கனி வளமோ என்னத்துடைய கொடுத்துருக்கு ஏற்றிலான்னு சொல்லி ஒரு கதை ஒன்று வந்தது எங்களுக்கு. நாங்கள் கேட்டுனாங்க, இதெல்லாம் ரப்பறது கேட்டுனாங்க. அது அங்கே ஃபங்க்ஷன் எடுக்கலான்ற மாதிரி சொல்லிச்சு. மழை காலங்கள்னா இந்த ஊரில் சரியான கஷ்டம்தான். தண்ணி ஒரு கஷ்டம், வெயில இல்லா கஷ்டம், எல்லாம் கஷ்டம். 2 மாதத்துக்கு கஷ்டம். வெயில் காலங்களில் தண்ணி இல்லை, தூர போய் எடுக்கணும். ஆனால் அது எங்களுக்கு அவ்வளோ பாரிய பிரச்சனையாக தெரியாது. எங்களோட பிரதேச ஒன்றும் தரும் பாரிய பிரச்சனையாக தெரியாது. இந்த டைம் தான் பிரச்சனை கூட எங்களுக்கு. வணக்கம். வணக்கம். எவ்வளோ காலமாக இந்த வீட்டில் இருக்கிறீங்க? 97ஆம் ஆண்டு வந்துருக்குறோம். இது உங்களுக்கு அரசாங்கத்தை கொடுக்கப்பட்ட காணியா இல்லை உங்களுக்கு சொந்த காணியா? அரசாங்கத்தில் கொடுப்பாக வந்து தங்கச்சி கொடுத்தது. ஓ, எவ்வளோ காலம் இந்த வீடு கட்டி இங்கே இருக்கிறீங்க? இது ஒரு சின்ன வயதிலே ஒரு அம்மா அப்பாவோட இருந்தது. இது ஒவ்வொரு வருஷமும் இங்கே வெள்ளம் பெறுறதா இல்லாட்டி இந்த வருஷம் தான் அதிகமான வெள்ளமா? கூடிய வெள்ளம் இந்த முறம் வந்திருக்குது. ஓ ஓ. அரசாங்கத்தால் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது நிவாரண உதவி கிடைச்சதா? பெருசாண்டு கிடைக்கல, ஆனால் கொஞ்சம் வெள்ள நிவாரணம் கொஞ்சம் கிடைத்தது. இங்கே வெள்ளம் பெறதுக்கு என்ன காரணம்? பள்ளக்காணி பள்ளம் வைக்கிறோடையா வெள்ளம் தாங்கி நிற்கிறோடையா அதை போகாடியா வந்திருக்கு. சொந்த இடம் பூங்குடிது மறிவண்ணம் இங்கே. அப்போ நாங்கள் இங்கே வெள்ளம் வந்தேக்க அங்காம் போயிருந்தாங்க. ஒரு வருஷம் அங்கே நாங்கள் வெள்ளம் நிற்கிறால டெங்கு நுழம்பு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அப்படி உங்களுக்கு இருக்கா இல்லாடி? சில வரையெல்லாம் நான் இங்கே சில இடங்களில் வந்திருக்குது. இப்போ எங்களை வீட்டுக்கு இன்னும் வரையில்லை. ஆனால் நுழம்பு குறையாக இருக்குது. தண்ணி நிற்கிறதுல நுழம்புகள் இருக்குது. ஒரு 5 மணி ஒன்றுனா வந்துடும் நுழம்புகள். வணக்கம் ஐயா. வணக்கம். உங்களோட ஊரின் பேர் என்னையா? அராலி சிற்கு. சரி, இங்கே மழை காலங்களில் எப்படி இருக்கு? வெள்ளங்கள் வருதா இல்லை என்ன மாதிரி? வெள்ளம் வரும் ஐயா, வெள்ளம் வந்தோண்டு தான் இருக்கும். நாங்கள் சில வேளையில் படிக்க விட்டு ரங்கீலா நேற்றெல்லாம் ரங்கீலா கட்டத்திலாம் பிள்ளைகள் உள்ளுக்கு நின்று தான் பாத்ரூம் இருக்கணும். அப்போ சுகாதாரம் வந்து டெங்கு வருதுன்னு சொல்லல. அதில் இது வருஷம் இப்படி நடக்குதா இல்லாட்டிக்கு இந்த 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 காலத்தில் மட்டும்தான் நடக்குது? வேறு இந்த மழை காலத்தில் மட்டும்தான் இது பிரச்சனை. உங்களோட சொந்த இடம் இது? எந்த சொந்த இடம் நல்லூர். இங்கே எத்தனை வருஷமாக இருக்கிறீங்க? 35-40 வருஷம் ஆயிட்டு இங்கே வந்து. 35-40 வருஷமும் இந்த மழை காலங்களில் இதே பிரச்சனை தான் நடக்குது. நாங்கள் இப்போவும் எங்களோட காசுலாம் 15,000 ரூபாய்க்கு அந்த ஒழுங்கைக்கு மட்டும் பறிச்சும் மொத்தத்தில் மண் நிற்கிது தானே. இப்போ என்ன ஒரு இதுவும் இல்லை. ஒரு லோட் டிப்பர் மண்ணாலே ஒரு அரசாங்கமோ யாராவது ஒரு உதவி செய்தால் எங்களுக்கு அந்த முத்தங்களுக்கு போட்டு ஒரு நிம்மதியாக இருக்கலாம் தானே. நாங்கள் கூலி வேலை செய்து இப்போது சாப்பிட்றது என்ன இந்த பாருங்க, இந்த 2 மாதமாக வேலை வட்டி இல்லை. அப்போ என்ன செய்யலும்? வேறு இடங்கள் மாற இல்லாத இப்போ வேறு மாறுறா எங்கே மாறலாம்? சொந்த ஒரு இடத்த விட்டு நாங்கள் போயிலுமோ, ஒரு வீட்டில் போய் இருக்கலுமோ? இந்த இடத்துல இருக்கணும். தண்ணியோ வெண்ணியோ ஊந்தாலும் மிஞ்சினா பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வர வேண்டிய. சரி நேயர்களே, மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.